ஸோ ஹலோ காய்ஸ், இது உங்களோட யூடியூப் சேனல் திபா vlog. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட 4வது சண்டே. ஸோ 4வது சண்டேல நம்ம என்னென்ன வந்து பார்க்க போகிறோம்னா ஜாவா அப்படிங்கிற ஒரு வேர்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து வர நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வரணும்னா பெல் ஐக்கானும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாவா பேர்ட்ஸோட அதே 5 கண்டென்ட் தான். ஸோ பேர்டோட இன்ட்ரோ, மேல் ஃபீமேல், அதுக்கப்புறம் ப்ரீடிங், அதுக்கப்புறம் டிசீஸ், அதுக்கப்புறம் மெடிக்கல். ஸோ இந்த 5 கண்டென்ட்டை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வாங்க ஸோ வீடியோக்குள்ளே போவோம். சரியா? ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இப்போ ஃபஸ்ட்டு கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேர்டோட இன்ட்ரோ. ஸோ இந்த பேர்டோட இன்ட்ரோன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ கண்ட்ரி வந்து இந்தோனேஷியா. ஸோ இந்தோனேஷியாவிலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்த ஒரு பேர்டு தான் இது. ஸோ இந்த பேர்ட் வெரைட்டியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து இன்னொரு பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரைஸ் ஃபின்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரைஸ் ஃபின்ச் அப்படிங்கிறது வந்து இந்தோனேஷியாவில் இந்த பேர்டுக்கு கூப்பிடக்கூடிய ஒரு நேம். ஸோ இதில் வந்து கலர்ஸ் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா இதில் வந்து கிரே, ஒயிட் பைடு, ஃபோனு, சில்வர், க்ரீம், அதுக்கப்புறம் எல்பினோ ரெட் ஐ. ஸோ இந்த மாதிரி நிறையா கலர்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவில் இருக்கிற இந்த அவ்வளோ கலர்ஸ்லாம் ஸ்ரீலங்காவில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுதான் இந்த பேர்டோட இன்ட்ரோ. ஸோ செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல், அதாவது நம்மளோட எல்லா வீடியோலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்ட்லியாக நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோலையும் நான் உங்களுக்கு மேல் அண்ட் ஃபீமேல் எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிற கரெக்ட்லியாக வந்து கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா அந்த ஒட்சன் ஒரு அண்ணா சொல்லியிருந்தேன் இல்லையா லாஸ்ட் வீடியோ, நேற்று அவரை போட்டு வச்சு செஞ்சாச்சு ஜாவா அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டில். ஸோ அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்டிருந்தேன். ஸோ அவர் வந்து அதுக்கேற்ற மாதிரி அவர் காட்டியிருந்தார். ஸோ வீடியோவில் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வந்து மேல் ஃபீமேல் இப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது வீடியோவில் நான் தரேன். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாவா மேலு. ஸோ மேலோட அந்த அம்ப் வந்து பாருங்கள், கொஞ்சம் மேலால் இந்த துண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த துண்டு வந்து நல்லா தூக்கி இருக்கும். ஸோ இந்த ஐஸோட ரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெட் கலரில் இருக்கும். ஸோ இதுதான் ஒரு மேலு. ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு வந்து ஃபீமேல் வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ அப்படியே வீடியோ கண்டினியூ பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்குறது வந்து ஒரு ஃபீமேல் பேர்டு. ஸோ இந்த பேர்டோட இந்த பீக்கை பாருங்கள், இது வந்து லைட் கலரில் இருக்கு இல்லையா. ஸோ இந்த மாதிரி லைட் கலரில் இருந்தால் அது வந்து ஒரு ஃபீமேலு. ஸோ இது வந்து ஒரு ஃபோன் கலரில் உள்ள ஃபீமேலு. ஸோ இப்போ பாருங்கள், ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்குறேன். ஸோ பாருங்கள், இப்போ மேலோட கலரையும் ஃபீமேலோட கலரையும் பாருங்கள். மேலோட பீக் வந்து நல்ல ரெட் கலரில் இருக்கும். ஸோ ஃபீமேலோடது வந்து லைட் கலரில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதோட அந்த ஹெட்டை வந்து பாருங்கள், மேலோடது நல்ல டார்க்காக இருக்கும், ஃபீமேலோடது வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைட் கலரில் இருக்கும். ஸோ இப்படி தான் ஒரு ஃபோன் பேரில் வந்து மேல் அண்ட் ஃபீமேல் வந்து காட்டலாம். ஸோ என்னென்னா என்னோட வந்து இப்போதைக்கு அவைலபிளாக இருந்தது இந்த ஒரு பேர் தான். ஸோ இதில் வந்து இப்படி மட்டும்தான் என்னால் காட்ட முடியும். ஸோ ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கலர்ஸில் வந்து நிறைய கிடச்சிச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு கட்டாயம் வந்து மேல் அண்ட் ஃபீமேல் எப்படி காட்டுறது அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ மேல் அண்ட் ஃபீமேல் வந்து பார்க்குறது இப்படி தான். சரியா? வந்து பார்த்திங்கன்னா இப்போ தேர்டு அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமான ஒரு விஷயம் ப்ரீடிங். ஸோ எல்லா பேர்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேல் ஃபீமேல் வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதை தனியாக எடுத்து போட்டுருவோம் இல்லையா. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி பண்ண முடியாது. ஸோ ஜாவாஸில் வந்து நீங்கள் ப்ரீடிங் பண்ணுறது எப்படி பண்ணணும்னு கேட்டுட்டிங்கன்னா, ஸோ முதல்ல ஒரு மோல்ட்டிங் சைஸ் உள்ள பேர்டு, அதாவது ஒரு ஜாவா பேர்டு வந்து எக்கிலேருந்து சிக்காகி வந்ததுக்கப்புறம் 8 to 9 monthஸில் தான் மோல்ட்டிங் பீரியட் வந்து வரும். மோல்ட்டிங் பீரியட் அப்படிங்கிறது ப்ரீடிங் சைஸுக்கான ஒரு அடல்ட் சைஸு. ஸோ இந்த அடல்ட் சைஸுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா, மேல் ஃபீமேல் நம்மளே சூஸ் பண்ணாமல் ஒரு 3x3 கேஜில் நம்ம ஒரு பஞ்சை வந்து போட்டுருவோம். ஸோ அந்த பஞ்சில் போடுற எல்லா குருவிகளோட கால்லையும் சின்ன பிளாஸ்டிக் ரிங் வந்து போடணும், கலர் டிஃப்ரெண்ட்டாக. ஸோ அப்படி போட்டுட்டோம் அப்படின்னா அந்த மோல்ட்டிங் பீரியட் முடிஞ்சு சரியாக ப்ரீடிங் ஏஜ் வார நேரம் என்ன ஆகும்னா, ஸோ ஆண் வந்து அதாவது மேல் பேர்டு வந்து ஃபீமேல் பேர்டுக்கிட்ட ஆட்டோமேட்டிக்கலி ப்ரீடிங்க்கு வந்து சிங்க் பண்ணுற நேரம் அவங்களுக்கு வந்து புரியும். அப்போ அதில் சூஸ் பண்ணுறது அது அந்த மேலே சூஸ் பண்ணுற ஒரு ஃபீமேல் தான் அதுக்கு வந்து பேராக முடியும். ஸோ 100% ப்ரீடிங் பேர் வந்து நம்ம இப்படி தான் சூஸ் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும்னா, ஸோ அப்படி சூஸ் பண்ணதுக்கப்புறம் சரியாக நம்ம வந்து அந்த மேலையும் ஃபீமேலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி கேஜுக்கு போடணும். ஸோ தனி கேஜ் அப்படின்னா இதில் வந்து ஜாவாவில் வந்து என்னை பொறுத்தவரையில் கேஜ் ப்ரீடிங் தான் நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ஸோ கேஜ் ப்ரீடிங்கில் வந்து போட்டுட்டிங்க அப்படின்னா அந்த பேரை தூக்கி ஒரு கேஜில் போட்டுட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெஸ்டிங் மெட்டீரியல் வந்து கொடுக்கணும். நெஸ்டிங் மெட்டீரியல்னால் என்னென்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஸோ எல்லா பேர்டுக்கும் மாதிரியும் இல்லாமல் இதுக்கு வந்து வைக்கோலை வந்து வெட்டி சின்ன துண்டாக போடணும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கிடைக்கிற சாமான் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கிழிச்சு போட்டிங்கன்னா போதும். ஆனால் கட்டாயம் நீங்கள் வந்து நெஸ்டிங் மெட்டீரியல் கொடுத்தே ஆகணும். ஸோ அப்படி கொடுக்கல அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா பேர்டை வந்து ப்ரீடிங் வந்து ஸ்டார்ட் பண்ணாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் ப்ரீடிங்கில், ஸோ சிக்கு வந்து இறங்கிருச்சு, ஸோ எக்கும் வச்சிருச்சு, சிக்கும் இறங்கிருச்சு அப்படின்னா எக் ஃபுட்டு வந்து கட்டாயம் வைக்கணும். எக் ஃபுட்டுனா என்னன்னு கேட்பீங்க எல்லாரும். ஸோ எக் ஃபுட் அப்படின்னா என்னென்னா சும்மா ஒரு முட்டை எடுத்துட்டு அதை நல்லா அவிச்சு எடுத்துட்டு அதை என்ன பண்ணணும்னா ஸ்க்ரேப்பரில் போட்டு நல்லா ஸ்க்ரேப் பண்ணிடணும். ஸ்க்ரேப் பண்ண சின்னதாக வரும். ஸோ வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரட்டையும் எடுத்து ஸ்க்ரேப் பண்ணி போட்டுட்டு ஏதாவது ஒரு கீரை தாகியும் போட்டு அதில் ஸ்க்ரேப் பண்ணி, ஸோ குஞ்சு பெருசாக ஒரு சிக்கு வந்து பெருசாக வரைக்கும் நீங்கள் கட்டாயம் எக் ஃபுட் வந்து கொடுக்கணும். ஸோ எக் ஃபுட் வந்து மஸ்ட்டு. ஸோ எக் ஃபுட் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா ஸோ உள்ளால இருந்து வெளியே வர நம்மளோட சிக்ஸு வந்து நல்ல ஒரு ஹெல்தியான சிக்ஸாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங். ஸோ இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிசீஸு, அதுக்கப்புறம் டிசீஸுக்கான மெடிக்கல். ஸோ முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அடுத்த பாயிண்ட்டை நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ 4வது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிசீஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசீஸும் இருக்குது. ஸோ நிறைய மெடிக்கல் சீன்ஸும் இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிசீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஜாவாவுக்கு வந்து மெயினாக வர்றது ஸோ ஐ பைண்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐ டிசீஸ். ஸோ ஐ டிசீஸ் என்ன ஆகும்னா ஒரு ஜாவா பேர்டுக்கு கட்டாயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா காலையில் வெயில் கட்டாயம் பட்டே ஆகணும். ஸோ வெயில் படலை அப்படின்னா என்ன ஆகும்னா சில நேரத்தில் கண் தெரியாமல் போகலாம். ஸோ அதுக்கு சான்சஸ் வந்து கூட. ஸோ ஜாவா பேர்டு வந்து கோமா இருக்கிறதுக்கு கட்டாயம் வெயில் வந்து படணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா த்ரோவிங் டிசீஸ் வரும். ஸோ அதுக்கு கொடுக்க போகிற சாப்பாட்டில் டஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா ஸோ அந்த டஸ்ட்டோடு அது சாப்பிடுச்சுன்னா என்ன ஆகுன்னு பார்த்துட்டிங்கன்னா அதோட டாய்லெட் இருக்கு இல்லையா, ஸோ அதாவது த்ரோவிங் டிசீஸ். த்ரோவிங் அப்படின்னு சொன்னால் ஒரு பேர்டு வந்து டாய்லெட் போகிறது தான் த்ரோவிங்னு சொல்லுவோம். ஸோ த்ரோவிங் வந்து ஒழுங்காக பண்ணாது அப்படின்னா என்ன ஆகுனா ஸோ அதோட வயிற்றுலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா அடித்து அப்படியே இருந்து செத்து போயிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மெயின்லி ஜாவாஸுக்கு வந்து நீங்கள் ப்ரீடிங் பேர் வந்து ப்ரீட் பண்ணி தனியாக எடுத்து ஒரு கேஜில் போட்டுட்டீங்க அப்படின்னா நைட் டைம்ஸில் வந்து லைட்டே அடிக்கக்கூடாது. ஸோ நைட் டைம்ஸில் அதை ரிலாக்ஸாக இருக்க விட்டுறணும். அப்படி இல்லாமல் நீங்கள் லைட் அடிப்பீங்களா இருந்தால் திடீர்னு ஒரு வெளிச்சத்தை பார்த்தா அட்டாக் வரதுக்கு சான்சஸ் கூட. ஸோ ஜாவா பேர்டு வந்து ஒரு சென்சிட்டிவான பேர்டு. ஸோ நைட் டைமில் திடீர்னு லைட் படுதுன்னா பயத்துலேயே அந்த பக்கம் இந்த பக்கமும் அடிச்சுக்கும். ஸோ அந்த நேரத்தில் ஹார்ட் அட்டாக் வரதுக்கான சான்சஸ் வந்து கூட. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக் பைண்டிங் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை எல்லாத்துக்குமே வரும். ஸோ ஜாவா பேர்டில் வந்து எக் பைண்டிங் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னென்னா ஸோ குருவி வந்து சாதாரணமாக மேட் பண்ணிடுச்சுன்னா முட்டை போடணும். ஸோ இந்த ஜாவா பேர்டில் என்ன ஆகும்னா எக் பைண்டிங்னா ஸோ அதோட முட்டை சைஸ் வந்து வெளியே வந்து உள்வேலாமல் அதோட வயிற்றுலேயே தங்கிக்கும். ஸோ இதுதான் எக் பைண்டிங். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எக் பைண்டிங் வந்து நாளடைவில் நான் உங்களுக்கு மெடிக்கல் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அடுத்த டிப்பில் வந்து சொல்கிறேன். ஸோ அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ மெடிக்கல் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம், மெடிசின் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் ஜாவா பேர்டுக்கு சரியான முக்கியமான விஷயம். ஸோ அடுத்த பாயிண்ட் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கடைசி நம்மளோட பாயிண்ட்டுக்கு வந்து போயிடலாம். ஸோ வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். ஸோ 5வது வந்து முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மெடிசின்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ ஜாவா பேர்ட்ஸுக்கு வந்து நிறைய டிசீஸ் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த டிசீஸ்லேருந்து நீங்கள் பாதுகாத்துக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா முதலாவது அது குளிக்கிறதுக்கு நல்லா தண்ணி வச்சிடணும். இந்த நாளும் காலையில் சுத்தமான தண்ணி வச்சிடணும். ஸோ ஜாவா பேர்டு வந்து சரியான ஒரு க்ளீனான பேர்டு, எந்த நேரமும் குளிக்கும். ஸோ அதுக்கு வந்து தண்ணி அப்படிங்கிறது டஸ்ட் இல்லாமல் வச்சிடணும். ஸோ சாப்பாடு வந்து பார்த்துட்டிங்கன்னா அதே மாதிரி டஸ்ட் இல்லாமல் வச்சிடணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வளமையாக அந்த லவ் பேர்ட்ஸ் அதுக்கப்புறம் பிரின்சஸ் அதுக்கு வர மாதிரியே வந்து பார்த்துட்டிங்கன்னா கெல்சியத்துக்கு வந்து கட்டல் போன் வைக்கணும். ஸோ மினரல்ஸ் அப்படின்னு கேட்குற நேரம் இதுக்கு வந்து மண் வச்சிருக்கீங்க. ஸோ ஜாவா பேர்டுக்கு என்ன வைக்கணும்னு கேட்கலாம். ஸோ ஜாவா பேர்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கடல் சிப்பி இருக்கு இல்லையா, ஸோ சிப்பியை கொண்டு நீங்கள் உங்களோட வீட்டில் வந்து போட்டு வைப்பீங்களா இருந்தால் ஸோ சிப்பியும் ஒரு மினரல் தான். ஸோ சிப்பி கிடைக்காதாக்கள் என்ன பண்ணலன்னா முட்டையோட ஓடு இருக்கு இல்லையா, ஸோ முட்டையோட ஓடை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு அதையும் நீங்கள் வந்து நுணுக்கி போட்டிங்க அப்படின்னா அதுவும் ஒரு மினரல் தான். ஸோ இந்த மாதிரியான விஷயம் தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபடைன், அதாவது நேற்று நம்மளோட ஒட்சனாட கேட்டதுக்கு அவர் சொல்லியிருந்தாரு செல்ஃபடைன் அப்படிங்கிற ஒரு மெடிசன் தான் அவர் பாவிக்கிறாரு. ஸோ இது வந்து என்னென்ன என்னத்துக்கு பாவிக்கலாம்னா எக் பைண்டிங் அந்த மாதிரி விஷயத்துக்கு பாவிக்கலாம். அதுக்கப்புறம் போன் டிசீஸ் வரும். ஸோ சாரி நான் வந்து ஒரு டிசீஸை வந்து விட்டுட்டேன் சொல்கிறதுக்கு. உங்களுக்கு போன் டிசீஸ் வந்து வரும். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டில் டஸ்ட் இருந்தால் தான் போன் டிசீஸும் வரும். ஸோ செல்ஃபடைன் அப்படிங்கிற அந்த மெடிசினோட இமேஜை வந்து நான் இந்த வீடியோவில் கொடுத்துட்றேன். ஸோ இமேஜை நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரியான மெடிசன்ஸ் தான் இதுக்கு வந்து ஜாவா பேர்ட்ஸுக்கு வந்து பாவிக்கணும். ஸோ பார்த்துட்டிங்கன்னா எனக்கு வந்து எந்த விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. இந்த வீடியோ பார்க்குற யாராவது எக்ஸ்பீரியன்ஸான பர்சன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஸோ எனக்கு வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களோட நம்பர் ஷேர் பண்ணுங்கள், நம்ம வந்து பேசலாம். ஸோ ஏதாவது நான் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் சொல்லியிருந்தேன் அப்படின்னா ஸோ சாரி. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மேலும் அடுத்தடுத்த வீடியோ வந்து ஒவ்வொரு சண்டேஸும் உங்களுக்கு வெரைட்டியாக நான் கொடுத்துட்டு தரேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரம் கொக்கைலாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி சன்கோ நேராக இருக்கலாம். ஸோ நான் கட்டாயம் செய்வேன், சரியா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸோ வீடியோஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நான் கட்டாயம். ஸோ சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வளர முடியும். ஸோ தேங்க்யூ காய்ஸ்.